பாமக மாவட்ட செயலாளர் எஸ்பி குமார் கட்டில் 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 5000 கட்டில் வெள்ள பேரு நாடு புடிமாடு கட்டில் 5000 ஒரு கட்டில் இப்ப கண்ணா 2000 ரூபாய் வேணும் நாராஜ் கொடுக்குறாரு இப்ப கண்ணா 2000 ரூபாய் 5000 ஒரு கட்டில் ஏடா யாரா 123 ஏடா அறிவு கட்டல வெள்ள எப்படி ஆடுறா 2000 பரிசு வா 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 பரிசு வா வா கட்டே ஏய் லூத்தன் கட்டே மாடோட மாடு மாடு புடி மாடு மாடு புடி மாடோட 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 198 மாட்டுக்கார கொடுத்தது நூத்தி தொண்ணூத்தி எட்டு